ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீசன்ல சளி, இருமல், த்ரோட் இன்ஃபெக்ஷன் யாருக்கு வேணாலும் சர்வசாதாரணமா வருது. இதுக்கு நம்ம இஷ்டத்துக்கு இங்கிலீஷ் மருந்து எடுத்துக்கிட்டோம்னா என்னைக்குனாலும் நமக்கு சைடு எஃபெக்ட் கொடுக்கும். அதுலயும் குழந்தைங்களுக்குன்னா சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனையால கஷ்டப்படுறப்போ நம்ம வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியா சரி பண்ணிடலாம். சோ இந்த சின்ன வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுக்கு நம்ம முதல்ல தேவைப்படுறது கொய்யா இலை. கொய்யா இலையில அதிகமான விட்டமின் சி மற்றும் இரும்பு சத்து இருக்குது. இது நமக்கு சளி, இருமல், த்ரோட் இன்ஃபெக்ஷன், தொண்டை வலி எல்லாத்துலயுமே இருந்தும் நிவாரணம் கிடைக்குது. சுவாச கோளாறு, தொண்டை மற்றும் நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் கொய்யா இலை ரொம்ப நல்லது. இதுக்கு ஒரு பேன்ல ஒரு செம்பு அளவு தண்ணி எடுத்துக்கிறேன், அதாவது 1/2 லிட்டர் அளவுக்கு இருக்கக்கூடியது. இந்த 4-5 கொய்யா இலைகளை தண்ணியில போட்டு நல்லா வாஷ் பண்ணிடலாம். தூசி, அழுக்குகள் எதுவுமே இல்லாம தான் நம்ம இந்த ட்ரிங்க்ல சேர்க்க போறோம். இப்ப பாருங்க, 1/2 லிட்டர் தண்ணி நல்லா காய்ச்சிக்கிட்டு வந்துருச்சு. இதுல நம்ம கழுவி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த கொய்யா இலைகளை ஒன்னொன்னா சேர்த்துடலாம். அடுத்ததா இதுல ஒரு 10 மிளகு சேர்த்திருக்கேன். மிளகு நம்ம சாப்பாட்டுல டேஸ்டுக்கு மட்டும் கிடையாதுங்க, மருத்துவத்துக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா மிளகுல ஆன்டிசெப்டிக் குணம் அதிகமா இருக்குது. இது சளி, இருமல், ஜுரம், ஃப்ளூ இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணி கொஞ்சமா சூடானதுக்கு அப்புறமா இதோட 10 கிராம்பையும் சேர்த்துக்கிறேன். கிராம்புல எத்தனையோ மருத்துவ குணங்கள் இருக்கு அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம உடம்புக்கு உத்வேகத்தை கொடுத்து எனர்ஜியை கொடுக்குது. இது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். அதோட நமக்கு ஏற்படுற இன்ஃபெக்ஷனையும் குறைக்கும். இது சளி, இருமல், ஜுரத்தை குறைக்கக்கூடியது. இப்ப இத 10ல இருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா பாயில் பண்ணலாம். இப்ப பாருங்க, கிராம்புல இருக்கிற சத்துக்கள், மிளகுல இருக்கிற சத்துக்கள், கொய்யா பழத்துல இருக்கிற சத்துக்கள் எல்லாமே சேர்ந்ததால அந்த தண்ணியோட கலர் பாக்குறதுக்கு லைட்டா ரெட்டிஷ் கலர்ல இருக்குது. இப்ப இத நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாருங்க, தண்ணி நல்லா சூடோட இருக்குது. நீங்க இந்த ரெமடிய குழந்தைங்களுக்கு கொடுக்கறப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு தேனை கலந்துக்கோங்க. தேன் கலக்கிறதுனால, இனிப்பா இருக்கிறதுனால குழந்தைங்க ஈஸியா சாப்பிட்டுருவாங்க. அதோட இதுல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணம் அதிகமா இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகப்படுத்துது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்கை நீங்க எப்ப எடுத்துக்கணும்னா காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறப்போ உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை வேகமா அதிகப்படுத்துது. குறிப்பா சளி, ஜுரம், இருமல் எல்லாமே வேகமா குறைஞ்சிரும். சுகர் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த ட்ரிங்க் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா முக்கியமானது, நீங்க தேன் கலக்காம எடுத்துக்கோங்க. கொய்யா இலைகள்ல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி அதிகமா இருக்குது. சோ இந்த தண்ணிய பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, பல்வலி, பல் வீக்கம், வாய் துர்வாசனை பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த ட்ரிங்க காலையில வெறும் வயிற்றுல உங்க வாய் இடுக்குகள்ல, பல் இடுக்குகள்ல படுற மாதிரி நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொப்பளிச்சீங்கன்னா வாய் துர்வாசனை பிரச்சனையே இருக்காது. இந்த ட்ரிங்கை நீங்க ரெகுலரா எடுத்துக்கிறப்போ இதய சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லது. கேஸ், அசிடிட்டி பிரச்சனையே வராது. ஃப்ரெண்ட்ஸ், சளி, இருமல், ஜலதோஷம், தொண்டை புண், தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி, தொண்டை இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த ட்ரிங்க் ரொம்ப ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியோட இன்னொரு சின்ன டிப்ஸ் என்னன்னா, நீங்க காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு தொண்டை கரகரப்பு, தொண்டை கட்டிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா கொஞ்சமா 1 கிளாஸ் அளவுக்கு வெதுவெதுப்பான தண்ணியோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டு நல்லா கரைச்சிட்டு உங்க தொண்டை தாங்குற அளவுக்கு அந்த தண்ணியை ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். இந்த மாதிரி கொப்பளிக்கிறப்போ நம்ம தொண்டை பகுதிகளில் இருக்கிற கிருமிகள் எல்லாமே வெளியில வந்துடும். சோ இந்த சின்ன டிப்ஸோட இந்த ரெமடியையும் சேர்த்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற சளி, இருமல், ஜலதோஷம், தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி ஒரே நாள்லயே சரியாகிடும். அடுத்ததா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல ஹெல்த் ரெமடிஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take it, bye bye.